ஸ்னோரிங் இப்போ காமனா இல்லை சீரியஸா? ஆஃப்டர் அ லாங் டயரிங் டே நம்ம வந்து ரொம்ப டயர்டாக தூங்குறோம், இல்லைனா நமக்கு அன்றைக்கி ஏற்கனவே ஒரு கோல்டோ ஒரு த்ரோட்டோ இருக்குது, அதனால் நோஸ் பிளாக் இருக்குது அப்படின்னா அப்போ வர ஸ்னோரிங் வந்து இட் இஸ் காமன். பட் இப்போ அதே ஒருத்தவங்க டெய்லியும் கண்டினியூஸாக லவுடாக குரட்டை விட்டு தூங்குறாங்க அப்படின்னாக்கா அப்போ அது ஒரு கன்சர்ன். ஓஎஸ்ஏ ஸ்னோரிங் ரெண்டுமே ஒன்று தானா? ஸ்னோரிங்கிறது நம்ம காமனாக யூஸ் பண்ணுற ஒரு வேர்டு அண்ட் இட் இஸ் அ சிம்டம் இல்லையா. பட் ஓஎஸ்ஏங்கிறது தான் அதோடைய அண்டர்லைன் மெடிக்கல் கண்டிஷன். எஸ், இதோட சிம்டம்ஸ் என்ன மாதிரி இருக்கும் டாக்டர் இஃப் இட் இஸ் கன்சர்ன்? இப்போ ஸ்னோரிங்லேயே பார்த்தோம் அப்படின்னாக்கா சிலர் வந்து ரொம்ப சவுண்டாக ஸ்னோர் பண்ணிகிட்டே இருப்பாங்க, கூட அவங்களுடைய மவுத் வந்து ஓப்பன்லேயே இருக்கும். ஸோ இது ஒரு டைப். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு மெக்கானிக்கல் அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கலாம், டான்சில்ஸாக இருக்கலாம், அடினாய்ட்ஸாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய தண்டு வளைஞ்சிருக்கலாம். ஸோ அதெல்லாம் ஒரு வெரைட்டி. செகண்ட் வந்து பார்த்தோம்னா ஸ்னோரிங் லவுடாக இருக்கும், நல்லா ஸ்னோர் பண்ணிகிட்டே இருப்பாங்க, திடீர்னு நடுவில் பார்த்தா அப்படியே பாஸ் பண்ணிடுவாங்க. இதை நம்ம ஆப்னியா அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் அதுக்கப்புறம் வர ஸ்னோரிங் பார்த்தா இதை விட ரொம்ப லவுடாக இருக்கும். இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது அடுத்த நாள் என்னதான் நல்லா தூங்கியிருந்தாலும் தூக்கமாகவே இருப்பாங்க, அவங்க உட்கார்ந்த இடத்துலயே அப்படியே வேலையில் தூங்கிடலாம். இதெல்லாம் வந்து காமனாக நம்ம பார்க்குற சிம்டம்ஸ். இது எப்போ ரிஸ்காக மாறுது டாக்டர்? ஃபஸ்ட்டு வெரைட்டி பார்க்குறோம் இல்லையா, நமக்கு சர்ஜரி தேவைப்படுற மாதிரியான மக்கள். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு சர்ஜரி பண்ணி முடிச்ச உடனேவே அவங்களோட ஸ்னோரிங் சிம்டம்ஸ் நல்லாவே குறைஞ்சிரும். பட் இந்த செகண்ட் வெரைட்டி ஒருத்தவங்க இருக்காங்க, இவங்கள தான் நம்ம மேஜராக ரிஸ்க் குரூப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் மோஸ்ட்லி ஒபீஸ் பேஷண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸில் வந்து உங்களுக்கு ரிஸ்க்கும் ஜாஸ்தி. இவங்களுக்கு பிபி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸாக இருக்கலாம், இல்லை ஹார்ட் ரிலேட்டட் டிசீசஸாக இருக்கலாம், இல்லை மெட்டபாலிக் டிசீசஸாக இருக்கலாம். இது எல்லாமே ரொம்ப காமன். இவங்கள தான் நம்ம வந்து ரிஸ்க் கேட்டகரியில் போடுவோம். இப்போ எதெல்லாம் பண்ணால் இதெல்லாம் ட்ரீட்டபிள்? மெக்கானிக்கலாக இருக்கிற அப்ஸ்ட்ரக்ஷன்லாம் நம்ம சர்ஜரி வழியாக ட்ரீட் பண்ணிடுவோம். இந்த செகண்ட் குரூப்பில் இருக்காங்க இல்லையா ஒபீஸ் பேஷண்ட்ஸ், இவங்களுக்குலாம் இமீடியட்டாக பார்த்தோன்னா நம்ம ஸ்லீப் ஸ்டடின்னு ஒன்று பண்ணுவோம். அது பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு CPAP, அதாவது கண்டினியூஸ் பாசிட்டிவ் ஏர்வே ப்ரெஷர், இதுதான் கோல்ட் ஸ்டாண்டர்ட். ஸோ இதில் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா கண்டினியூஸாக ஒரு பாசிட்டிவ் ப்ரெஷர் வழியாக அவங்களோட ஏர்வே வந்து நம்ம ஓப்பனாகவே வச்சுருப்போம். அது இல்லாமல் அவங்களுக்கு சைட் பை சைட் அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், அவங்களுடைய ஸ்லீப் பேட்டர்ன் வந்து ரெகுலரைஸ் பண்ணுறது, மெயினாக அவங்களோட வெயிட் ரிடக்ஷன், இதுதான் அதில் மேஜரான ஒரு மாடிஃபிகேஷன் அவங்க பண்ண வேண்டியது. அண்ட் ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்க வந்து கார்டியோ எக்ஸசைசஸ் இதெல்லாம் வீக்லி 3 times or 4 times இந்த மாதிரி பண்ணுறதுலாம் நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம்.